வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து மேசி ஃபர்கூசன் சாம்ராட் 4410 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் வண்டி தாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேரோடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹுக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ் அல்லது ஆர்மியிலேருந்து வரவங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்லேருந்து 10,000 ரூபாய் வந்து லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சிறு குறு விவசாயி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா லட்சத்துக்கு 5,000 ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ் விளாத்திக்குளத்தில் தாங்க இருக்குது. விளாத்திக்குளம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,40,40,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது புஷ்பராஜன் வந்து நெகோஷியேட் பண்ணி தரதாக தான் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அவர் நம்பர் தந்திருக்கேன், காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.